ஏய் எல்லாம் என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா. அக்கா வந்திருக்கேன்டா. வால்யூமை கொஞ்சம் ஏத்துங்கடா. டப்பாங். அக்கா மாமா எங்கக்கா? மாமாவா? எனக்கும் அவருக்கும் ஒரே சண்டை. தோட்டத்துல இருப்பார், போய் பார். தோட்டத்துல போய் தேடி பார்த்தனே, மாமா காணுமே. தோண்டிப்பார், இருப்பார். அது தோண்டிப்பாரா? யாருக்கா உங்களை அடிச்சது இப்படி? ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு? இந்த ஆட்டம் போதுமா குழந்தை? இனிமேல எங்களுக்கு டைம் கிடையாது. ஒவ்வொரு செகண்டும் தம்பி என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும். வாழ்க்கையில சில அடிகள் விழதான் செய்யும். கலகா பிரிபார். ஃபாலோ பண்ணுங்கடா.